நாட்டை ஆண்டவள் நான் அவள் பிள்ளை. தென்தமிழ் நாட்டை ஆண்டவள் நான் அவள் பிள்ளை. அவள் திருப்பெயர் தமிழாம், தமிழனும் அழகிய முல்லை. தமிழ் மகன் சித்தார்த்த பாண்டியன் யான் தான் இன்று தந்தேன் மனக்கும் தமிழால் வணக்கம் ஒன்று. விசாக நதியில் வெளிப்படும் இலக்கிய மேடை, அதற்காய் நெய்ததுதான் இச்செந்தமிழ் பூங்கவி ஆடை. தொழுதது போதும் எழுவாய் பெண்ணே என்பது கவிதையின் தலைப்பு. இது பெண்களின் பெருமை போற்றிட உமக்கு ஒரு அழைப்பு. ஆதியில் பெண்ணே நீயே இறைவி, ஆதியில் பெண்ணே நீயே இறைவி, அன்றைய நாளின் ஆட்சியின் செங்கோல். உன்னை சுற்றியே உருண்டது இந்த உலகின் வாழ்க்கையும் ஆடவர் யாக்கையும். மெல்ல மாறிய நாட்டுடைமைக்குள் தள்ளப்பட்டவள் முதலில் நீதான். மரத்தமிழ் ஆடவர் வீரத்தை சாற்ற புறப்பட்ட புனைவே புறத்தமிழ் எனலாம். அறத்தமிழ் என்னும் ஆணியில் உன்னை அறைந்திட்ட புனைவே அகத்தொகை எனலாம். காதல் என்னும் கற்பனை காட்டில் கற்பனும் பொய்யில் கட்டினர் உன்னை. குலத்தின் தலைவி மெல்ல மெல்ல குடும்பத் தலைவியின் நிலையை திட்டாள். வீரம் தோய்ந்த ஆடவன் தனக்கு தாரம் ஆதல் தனிச்சிறப்பென்றார். பெண்ணுக்கழகு நானும் பயிர்ப்பும் கண்ணுக்கழகு அவர் அழகென்றார். ஆனால் வர்க்கம் ஆதிக்கம் ஓங்க மானாய் மயிலாய் மங்கையர் வீழ்ந்தார். உறுப்புகள் தாங்கி உலவிடம் கூடாய் கருப்பத்தை தாங்கும் கட்டிட வீடாய் எருமையில் வீழும் மழைத்துளி போல வர்மத்தில் பெண்ணை வைத்திடலானார். சார்ஸும் எய்ட்ஸும் கொரோனா துகளும் ஊசியின் வழியே உற்செழித்திடல் போல் அகத்தினை வழியே கற்பெனும் பொய்யை இகத்தமிழ் பெண்ணில் இறக்கிடலானார். சாத்திர புழுகை சாமார்த்தியமாய் பாத்திரம் தேய்க்க பயன்பட வைத்தார். அச்சமும் மடமும் நாணமும் பயிர்க்கும் உச்சமாய் உனக்கே உறுப்புகள் என்றார். உடையை பண்பை காரணமாக்கி நடப்பினம் போலே நடந்திட வைத்தார். கதைகளை சொல்லி உனக்கெதிராக காவியம் பாடி ஓதிடலானார். மாபாரதமும் ராமனின் கதையும் சாபமாய் உனக்கு சாற்றிடலானார். எழுந்திரு பெண்ணே எதில் நீ குறைச்சல், தொழுதது போதும் அடங்கட்டும் இறைச்சல். போர்க்களம் நீதான் புகுந்திடவில்லையா? வேர்த்திட பகைவர் வெறுந்திடவில்லையா? ஆட்சியில் நீதான் அமர்ந்திடவில்லையா? ஆட்சிகள் உன்னால் அதிர்ந்திடவில்லையா? விளையாட்டில் நீ வென்றிடவில்லையா? கலையில் கல்வியில் கைப்படவில்லையா? எதில் நீ குறைந்தாய் என்றுனை வீட்டில் சிதலங்கள் செய்தார் செப்படி வெண்ணே. அறிவிலையா சொல் ஆற்றலில் குறைவா? செறிவிலையா பின் செப்பதில் குறைந்தாய்? வானம் நோக்கி வளர்ந்தாய் உனக்கு சூரிய ஞானம் சுடந்திடவில்லையா? கடலின் ஆழம் காணச் சென்றாய் முத்துகள் அள்ளி முடிந்திடவில்லையா? ஞானமும் தவமும் செல்வமும் இந்த ஞானமும் உனது பாதச் சுவட்டில் ஆண்களின் சூடு அடங்குவதற்காக தோன்றியதல்ல பெண்களின் பிறப்பு. சூது பொருளாய் சபையினில் வைத்த தருமரை கொள்வாய் திரௌபதி பெண்ணே. தேயினில் இறங்க தீர்ப்பளித்தானே ராமனா உனக்கு நல்லவன் என்பாய்? சேலையை இழுத்தால் சங்கினில் வெட்டு, கவர்ந்திட நினைத்தால் கழுத்தை அறுத்தெறி. மூக்கை வெட்டிய லக்குவன் வந்தால் நாக்கிருக்காது என இனி முழங்கு. மானே தேனே என்பான் நம்பி கேணி போலே இனி இருக்காதே. நயன்தாரா போல் நளினத்தை காட்டு, நயன்தாரா போல் நளினத்தை காட்டு. கண்ணகி மகளாய் நெருப்பையும் மூட்டு. சிரிக்கும் பெண்ணாய் சிலிர்த்தது போதும் சீரம் பாம்பாய் சினந்தழு பெண்ணே. காதல் என்றால் உன் கரம் காட்டும் கணவன் ஒருவன் கணவனாய் வேண்டும் வரட்டும். கல்வியா கலையா அறிவியல் துறையா? கல்வியா கலையா அறிவியல் துறையா? உங்கரம் பறிக்கா கனியிலை எனட்டும்.
இடஒதுக்கீட்டால் இனியும் பெண்ணை ஏமாற்றாதே என் திருநாடு. பெண்கள் என்றால் பிடரியின் மயிரா, ஆண்கள் சூடும் அரைஞான் கயிரா? ஒப்பனைக்காயும் விற்பனைக்காயும் உற்பத்தியாவது வெண்மையில்லை. பூப்பை அறிந்து பூரிக்கும் முன்னே புழுக்கள் நெழியது பூக்களின் பின்னே. டிஜிட்டல் பொறியில் இணைப்பில்லாமல் டிஜிட்டல் பூஜ்யம் மட்டும் உண்ணான். ஆணவ கொலையா அவற்றிலும் பெண்மை, மீனவ பெயரில் வீழ்வதே உண்மை. இறந்த பின்னாலும் பெண்ணுடன் நின்று இந்தியா அழகிது தெருவினில் இன்று. அறத்தை சொன்ன அவ்வையின் மீதும் தரத்தை தேய்த்து பார்த்திடும் நாடே. அறத்தை சொன்ன அவ்வையின் மீதும் தரத்தை தேய்த்து பார்த்திடும் நாடே. ஆண்டாள் தந்த தமிழினைப் பாடு, ஆண்டாள் தந்த தமிழினைப் பாடு, அவளின் முதுகை பார்ப்பதை மூடு. தாய்ப்பால் தந்த தனங்களை போற்று, தாய்ப்பால் தந்த தனங்களை போற்று. பெண்ணாம் பிறப்பின் வாயிலை பாடு. தமிழா தமிழின் தனித்துவம் பெண்மை, தமிழா தமிழின் தனித்துவம் பெண்மை. அவளை போற்றலே உண்மையில் ஆண்மை, அவளை போற்றலே உண்மையில் ஆண்மை. அடுத்தொரு மேடையில், அடுத்தொரு மேடையில் யாம்பரும் மட்டும் இக்கவி மனக்கட்டும் திக்குகள் எட்டும். நன்றி.